அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து February 27 சண்டேங்கிறதுனால சும்மா ஒரு ரைட் போகலான்ட்டு பிளான் பண்ணேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி டேமில் இருக்கோம். பாருங்கள் அந்த வியூவை. ரொம்ப அழகான பிளேஸுங்க. இதே வந்து ரெய்னி சீசனில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய தண்ணி பார்க்கலாம். இங்கே இப்போது ஃபெப்ரவரி மந்த்துங்கிறதுனால அவ்வளோக்கா மழை இல்லை, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த சைட் பாருங்கள், யாருமே இல்லைங்க இங்கே. நான் மட்டும்தான், என் கூட இன்னும் ஒரு 2 கார் நின்றுருக்கு. அதுவும் ஒரு லோக்கல் காரு, இன்னொன்று கர்நாடகா. இங்கே கீழே போகிறதுக்கு எங்கேயாவது வழி இருக்கும். ஓகே, அங்கே இருக்குது. டயர் மார்க்ஸ் தெரியுது. 4 வீலரில் போயிருக்கு. கீழே போய் பார்க்கலாம். நம்ம அங்கே தெரிகிற பிரிட்ஜ் மேலே தாங்க நம்ம இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. ரொம்ப சைலண்டாக இருக்குங்க இந்த பிளேஸ், யாருமே இல்லை. ஒரே ஒரு காக்கா மட்டும் கத்திட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்காமா, அது வந்து கீழே ஒரு ஜங்ஷன் இருக்குது. அங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். அங்கே போய் பார்க்கலாம். இதாங்க என்ட்ரி பாயிண்ட்டு அவலாஞ்சி லேக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 வீலருக்கு 20 rupees ப்ளஸ் ஒரு பர்சனுக்கு 20 rupees. டைமிங்ஸ் வந்து 9 AM to 5 PM ஓப்பனாக இருக்கும். இங்கேருந்து ஒரு 3 kilometers லேக்கு. என்ட்ரி பாயிண்டில் வந்து என்ட்ரி ஃபீ பே பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம். இதாங்க அவலாஞ்சி போகிற வழி. ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடங்க, யாருமே இல்லை. இதாங்க அவலாஞ்சி லேக். நம்ம வந்து இப்போது அவலாஞ்சி லேக் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் உள்ளே போகலாம். லாஸ்ட் டைம் வந்து இங்கே வந்தவங்க அந்த என்ட்ரி பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே நிறுத்திட்டாங்க. மழை ரொம்ப பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து லேக்கு, அப்புறம் வியூ பாயிண்ட். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன். நல்ல பைன் ட்ரீஸ் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது. இதாங்க தோடா சட். இங்கே இருக்கார் பிரதர், ஓடிட்டாரு. இதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு கேன்டீன் இருக்கு. ஓகே, ஜூஸ் ஐட்டம்லேருந்து எல்லாமே இருக்குது. ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், பரோட்டா, ப்ளைன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. ஓகே, ஒரு சிக்கன் பிரியாணி சொல்லிட வேண்டியது தான். காலைல ஒன்றுமே சாப்பிடல, வெறும் ஓட்ஸ் தான் சாப்பிட்டு வந்தேன். மணி இப்போ ஒரு
11:30 ஆச்சு. இப்போவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே போய் ரவுண்ட் அடிச்சு வரலாம். ஓகே அண்ணா, ஷூர். ஓகே, எக் வேறு. அங்கே தெரியுதுங்களாங்க பச்சை கலரில், அதான் கேன்டீன். அங்கேருந்து வந்துட்டுருக்கேன். லேக்கு போகலாம் நம்ம. மழை டைமில் வர்றதை விட இப்போ வர்றதும் நல்லது தாங்க. ஏன்னா ரொம்ப மழை அடித்தா அலோவ் பண்ண மாட்டேன்பாங்க, இங்கே வந்துட்டு உள்ளே விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த டைமில் வந்தாலே பெஸ்ட்டு. ஓரளவுக்கு தண்ணி இருக்கும், எல்லா இடத்துக்கும் விடுவாங்க, யாருக்கும் பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து அவலாஞ்ச் லேக் வந்துட்டோங்க. முன்னாடி நம்ம பார்த்தது வந்து இதோட கண்டினியூஷன் அங்கே வரும். தண்ணி வந்து ஒரு மாதிரி ப்ளூ அண்ட் க்ரீன் கலர் மிக்ஸ்டான மாதிரி இருக்குது, அந்த கலரில் இருக்குது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய டூரிஸ்ட் இல்லை, கஜகஜான்னு இல்லை, தண்ணியும் ரொம்ப இல்லை. அதனால் நான் வந்து லேக்குள்ளேயே இறங்கிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. வெயிலுக்கும் அப்படியே சில்லுன்னு தண்ணி, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம். நீங்கள் ஊட்டிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேக்குக்கு வாங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி ரெய்னி சீசனில் வந்தாங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, அலோடு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஜான் ஃபெப் அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். மழை இல்லை, வெயில், நல்ல குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எனக்கு ஏதோ காஷ்மீரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அந்த மவுண்டெயின்ஸ்க்கும் அந்த ஒரு வேலி மாதிரி இருக்குது, நடுவில் தண்ணி. ஏதோ நார்த் சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா ஊட்டி வெரி பியூட்டிஃபுல் பிளேஸ். நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க உங்கள் ஃபேமிலியோட, கேர்ள் ஃப்ரெண்டோட, இல்லை வேறு யாராவதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லோரும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, லேக்கை சுற்றி பார்த்தாச்சு. சும்மா காடு பிரம்மாண்டமாக இருக்குங்க, ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட். நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. போயிட்டு அடுத்து எந்த இடத்துக்கு போகிறேன்னு எனக்கே தெரில. எல்லாமே அன்பிளான்டு தான், சும்மா போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எமரால்டுக்கு போகிற வழியில் இருக்கு. அங்கே பக்கத்தில் ஒரு அட்டி இருக்கு, அது பேர் போர்த்தின்னு சொல்லிட்டு.
மழை டைமில் இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து இப்போ வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கீழே இருக்குது. இல்லைன்னா அந்த மரம் தெரியுது இல்லைங்களா, அந்த மரம் வரைக்கும் தண்ணி வரும். செம்மையாக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் ரைடு வந்து என்னோடய பர்த்டே அப்போது நானும் ஃப்ரெண்டு வந்து பைக் ரைடு வந்திருந்தோம். நானும் ஃப்ரெண்டு ஆகாஷ்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் 2 பேர் வந்தப்போ இந்த இடம் செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக க்ரீனு, தண்ணி நான் சொன்ன மாதிரி அந்த மரம் வரைக்கும் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ப்ளேஸ். நம்ம இப்போ அவலாஞ்சி லேக் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போது எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ன் ஹில்ஸ் பேலஸ். இது வந்து பிரிட்டிஷ் டைமில் வந்து பேலஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் ப்ளஸ் ரெஸ்டாரண்ட்டை மாற்றிட்டாங்க. நிறைய ஷூட்டிங்கெல்லாம் நடக்கும் இதில். அதனால் வந்து ஒன்லி ரூம் புக் பண்ணவங்க அப்புறம் ரெஸ்டாரண்ட் போகிறவங்க மட்டும்தான் அலௌட். சும்மா போய் சுற்றிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா எல்லாம் அலௌட் இல்லை. சரி, நம்ம உள்ளே போய் எதாவது சாப்பிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஃபோட்டோவில் பிடிச்சிட்டு இது பண்ணிட்டு வரலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க ஃபர்ன் ஹில்ஸ் பேலஸ். இது வந்து ஆக்சுவலாக மைசூர் மகாராஜாவோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குது. மைசூர் மகாராஜாலாம் எப்பப்பெல்லாம் ஊட்டிக்கு வருவாரோ அப்போ இங்கே தான் வந்து தங்கிட்டு போவாரம்மா. இது ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல். இங்கே நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ரீசன்ட் மூவினா டாக்டர்லாம் இங்கே எடுத்திருக்காங்க. சும்மா வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு கேட்டேன், அலௌட் இல்லைன்ட்டாங்க. அதனால் எதாவது சாப்பிட்டோம். பசிக்கல, சும்மா ஒரு சைட் டிஷ் மட்டும் எதாவது சாப்பிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்து பிடிச்சிட்டு போகணும். யாருமே இல்லைங்க, உள்ளே போய் பார்க்கலாம் யாராவது இருக்காங்களாங்க. ரிசப்ஷனில் மட்டும் 2 பேர் உட்காந்துருக்காங்க. நான் கேட்டேங்க அவங்கக்கிட்ட, ஃபோட்டோவில் பிடிக்கல அப்படின்னாங்க, அலோவ் பண்ணிட்டாங்க. நிறைய மகாராஜாஸுங்க, எல்லாம் சும்மா செம்மையாக வாழ்ந்துருக்காங்க. சும்மா குதிரை ஓட்டி. யார் இதில் 8, யார் அப்பா, யார் பேரன் ஒன்றுமே தெரில. இந்த ரூமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். பாருங்களேன், ஃப்ளோரிங்லேருந்து எல்லாமே வுட் ஒர்க்கு. நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது எல்லா பக்கமும். நம்ம என்னங்க ஃபோட்டோ பிடிக்கிறோம், அந்த காலத்தில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க பாருங்கள். சும்மா செவரு ஃபுல்லாக ஃபோட்டோ தான். பாருங்கள், ஒரு இடம் இல்லை. இதெல்லாம் யாருன்னே தெரியாது எனக்கு, அவ்வளோ ஃபோட்டோ. பேலஸ்னால் சும்மாவாங்க, இதாக இருக்கும். இங்கே பாருங்களேன், ரூம் ஃபுல்லாக ஃபோட்டோ, எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபோட்டோ. ஏதாவது தெரிஞ்சவருன்னு நினச்சேன், தெரில. நல்லா சின்ன சின்ன குழந்தைங்க அழகாக இருக்காங்க. ஏதாவது ஒரு மகாராஜாவாக இருக்கும். எல்லா பக்கமும் ஃபோட்டோ தாங்க. இங்கே கார் கலெக்ஷனில் வச்சுருக்காங்க. மேலே என்னென்னா பேட்டில் ஆஃப் ஏதோ போட்டு ஆர் விச்செஸ்டர் ஏதோ போட்டிருக்காங்க, தெரில. கர்சிவ் லெட்டரில் எழுதியிருக்காங்க, படிக்க முடியல. இதெல்லாம் கார் கலெக்ஷன். அவ்வளவும் கார்ஸ். கீழே ஒரு ரோவ் இருக்குது, ஃபுல்லாக கார்ஸு. இல்லைங்க, ஃபிஷ் வந்து வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. என்ன ஃபிஷ்ஷுன்னு பேர் தெரியல எனக்கு. கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோன்னா சும்மா தாறுமாறாக இருக்குங்க. சும்மா சொல்ல நல்லா இருக்குது. நான் எங்கே போனாலும் முதல்ல எனக்கு வந்து ஃபிஷ் மேலே தான் ஒரு கண்ணு.
அவ்வளோதாங்க. உள்ளே ஒரு ஃபிஷ் சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. உள்ளே போனால் அதுக்கப்புறம் உள்ளே இருந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்தவங்கெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கலான்னு சொன்னாங்க, அதனால பிடிச்சேன். இனி கிளம்ப வேண்டியது தான். எனக்கு என்னென்னா, நான் ஃபோட்டோ பிடிக்கலனாலும் பரவாயில்ல, என்னோடய பைக்கை நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறேனோ அங்கெங்கெல்லாம் நிறுத்தி ஒரு ஃபோட்டோ பிடிக்கணும், பிடிச்சே ஆகணும். அதுதான் என்னோடய ஆசை. அதனால தான் ஃபோட்டோ பிடிச்சேன். ரொம்ப அமைதியாக அழகாக இருக்குங்க இந்த பிளேஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் இட்ஸ் பை ஃப்ரம் கார்த்திக். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் வித் யோர் ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.